வரைக்கும் இப்படி ஒரு இன்ஜின் நீங்க பாத்துருக்கவே மாட்டீங்க. இன்ஜின்லயே பாத்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்கு. அந்த டைப்ஸ் எல்லாத்தையுமே டெக்னிக்கலா லே அவுட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லே அவுட்ஸ் எல்லாமே பேசிக்கா பாத்தீங்கன்னா ஒரு இன்ஜின்ல எத்தனை சிலிண்டர் இருக்கு அப்படின்றத பொறுத்து டிசைன் பண்ணப்படுறதுதான். ஒரு இன்ஜின்ல இருக்கிற 3 இல்ல 4 எத்தனை சிலிண்டர் இருக்கோ அத்தனை சிலிண்டரையும் ஒரே லைன்ல வச்சீங்க அப்படின்னா அந்த இன்ஜினுக்கு பேரு ஸ்ட்ரெயிட் லே அவுட். அதுவே அந்த இன்ஜின்ல இருக்கிற சிலிண்டர்ஸ்க்கு ஸ்ட்ரெயிட் லே அவுட்ல இடம் பத்தாம criss-cross V ஷேப்ல வச்சீங்க அப்படின்னா அந்த இன்ஜினோட V ஷேப் 60 டிகிரில இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு V லே அவுட்னு சொல்றோம். அதே 60 டிகிரி 90 டிகிரியா மாறிச்சுன்னா அதுக்கு L லே அவுட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வீலையும் எல்லையுமே வச்சியும் இடம் பத்தாம எக்ஸ்ட்ரா சிலிண்டர் வைக்கணும் அப்படின்னு இருந்தா அதுக்கு W லே அவுட்னு சொல்லிட்டு ஒரு லே அவுட்டை டிசைன் பண்ணி இன்ஜின்ஸ் பிளேஸ் பண்ணுவாங்க. அடுத்தது பாக்ஸர் இன்ஜின். இந்த பாக்ஸர் இன்ஜின் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு டிஃபரெண்டான கான்செப்ட். பாக்ஸர் இன்ஜின் பாத்தீங்கன்னா இப்படி இருக்கிற அந்த பிஸ்டனோட பொசிஷன் இப்படி இருக்கும். அதாவது வெர்டிகலா இருக்கிறது ஹாரிசான்டலா மாறிடும். இது பாத்தீங்கன்னா மோஸ்டா மல்டிபிள் சிலிண்டர்ஸ் இருக்கிற இன்ஜின்ஸ்ல தான் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. சோ இதுக்கப்புறம் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு இன்ஜின் நீங்க இது வரைக்கும் பாத்துக்கவே மாட்டீங்க. அதாவது பிஸ்டனே இல்லாத ஒரு இன்ஜின். அதுக்கட இன்ஜின் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பேர் தான் ரோட்டரி வாங்கிள் இன்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா ரொம்ப